12 வயசு வந்துட்டாலே சொல் பேச்சு கேட்கறது இல்லை. அதுக்காக நிறைய பேர் நிறைய இடங்கள்ல போய் சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கறது என்ன, சாமியார்கிட்ட போறது என்ன, ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் பேசக்கூடியவங்கள்ட்ட போய் எப்படியெல்லாம் இதை எப்படி செய்யலாம், நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. ஆனா நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிற்றறிவை வச்சு ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களிடத்துல ஒரு சின்ன சொல்யூஷன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நம்முடைய பிள்ளைகள் 12 வயசுக்கு மேலே நம்ம சொல் பேச்சு கேட்கல, அடுத்து அடம் பிடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, வீட்டில் குடும்பத்திலிருந்து விலகி போகிறாங்க, இப்படிங்கிறது எல்லாமே ஒரு மிகப்பெரிய அறிகுறியாக, எச்சரிக்கை மணியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அது கொஞ்ச நாளில் கடந்து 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 நண்பர்களோடு சேர்ந்து சேர்ந்து செயற்கை சரியில்லாமல் எங்கே கொண்டு போய் விடுது அப்படின்னா 16 வயதில் போதைக்கு அடிமையாகிறார்கள், 18 வயதில் உச்சகட்ட போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இன்றைக்கு அதற்கு நிறைய நபர்கள் சாட்சிகளாக இன்றைக்கு நம்முடைய ஊர்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம்.